உன்னை நான் படிக்க வைக்கிறேன்டா. உனக்கு எதுடா படிக்க பிடிக்கும்? லா. லா? அடா பாவி, ஒரு சட்ட மேதைய அநியாயமா ஷூ துடைக்க வச்சிட்டியா? லாவ்ல உனக்கு எந்த லா பிடிக்கும்? சிவில் லாவா, கம்பெனி லாவா, இல்ல கிரிமினல் லாவா? ஷக்கீலா. ஷக்கீலா. अरे हाँ यप्पा हाँ यम्मा यप्पा हाँ यम्मा अடியே மன நில்லு நான். டேய், உன் ஊர் எதுடா? கருப்பட்டி, ஒப்பம் பேரு, தீனி, ஓத்தா பேரு, சக்கரை, ஓம் பேரு. தேனப்பேன். ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்க. உன் பேர் என்ன? ருக்கு. ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு. நீ பாக்குற பார்வையில ஒரு சொக்கு. உன் வயசு 16. ஐயோ, அந்த 16 டச் பண்ணா. இது எத்தனை செருப்புங்க சார்? செருப்பு. இப்ப 2 கண்ணையும் தரங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்? ஒரு செருப்பு. அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பாக்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சது. இப்ப நீங்க 2 கண்ணால பாக்கும்போது 2 செருப்பு தெரியணும்ல சார்? தெரியலையே. தெரியலன்னா செருப்பு. ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிசா கிடைக்கலனா திவ்யா. அப்ப திவ்யா கிடைக்கலன்னா உன்னைய கொல்ல வேண்டியது. யாரும் அந்த மண்டவங்க நாயே? இவர் எங்க மாமாங்க. இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்? பண்ணி வைக்கிறார். பின்ன இவன் ரேஞ்சுக்கு இந்தியன் பேங்க்ல வேலை கிடைக்கும். இது என்னென்ன? வாழைப்பழம். இதுக்கு முன்னாடி வாழைக்காய். இது என்னென்ன? மாம்பழம். இதுக்கு முன்னாடி மாங்காய். இது என்னென்ன? தேங்காய். இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன். இதுக்கு வேளா என்ன சித்தப்பா? மூஞ்சி அப்படி வைக்காதடா. பாடு. ஏ வேளா, என்னடா பண்ணிட்டு இருக்க? மௌன ராகம் சித்தப்பா. இட்லி இருக்கா? இட்லி இருக்கு, சட்னி இல்ல. தோசை இருக்கா? தோசை இருக்கு, சாம்பார் இல்ல. பூரி இருக்கா? பூரி இருக்கு, கிழங்கு இல்ல. பரோட்டா? புரோட்டா இருக்கு, குருமா இல்ல. வடை இருக்கா? வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல. சூடா வேற என்னதான் இருக்கு? சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு. முதல்ல அதை கொண்டா. எங்க போற? ஃபேன்சி ஸ்டோர். எதுக்கு? இங்க் பாட்டில் வாங்க. நானும் வரேன். தேவையில்ல. நைட்டு ஃபுல்லா யோசிச்சு பார்த்தேன். அந்த ரேவதி எனக்கு ஓகே. அந்த வெள்ளைக்கறி நீயே வச்சுக்கோ. இப்ப சொல்லு, எங்க போற? மச்சான் கோயிலுக்கு போற, நீ வரல? உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பழம் வாங்கி சொன்னீங்க. எத்தனை? 2. நான் எவ்வளவு கொடுத்தேன்? 1 ரூபா கொடுத்தீங்க. 1 ரூபாய்க்கு எத்தனை பழம்? 2 பழம். கடைக்காரர்கிட்ட போய் கேட்டியா? கேட்டனே. கடைக்காரன் கொடுத்தானா? கொடுத்தான். எத்தனை கொடுத்தான்? 2 பழம் கொடுத்தான். 1 இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு Government spelling. Psychology spelling. Mummy spelling. Daddy spelling. Okay baby. I love you baby. எட்டுக்கால் பூச்சிக்கு எத்தனை கால்? 7, 13, 12, 14, 15. 8 கால் சார். சரி ஜவாப், சரியான பதில். ஆயே பேர சொல்லு. கும்புரசாமி. சரிப்பா, பேர என்னன்னு சொல்லு? கும்புரசாமி. பயப்படாதடா, அடிக்க மாட்டேன். பேரத்தாடா கேட்டேன், அதுக்கேண்டா இத்தனை கும்பிடு போடுற?